காலங்காத்துல நேரமா என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி தொட்டியில் ஒரு பிரச்சனைடா வந்து பாடுறா மச்சான் அப்படின்னு கூப்பிட்டான். நானும் வேக வேகமா இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து எட்டி பார்த்தேன். நான் ஆசையா வளர்த்தின எல்லா மான்சர் ஃபிஷ்ஷுமே இறந்து போச்சுங்க. எப்படி செத்துச்சு என்ன ஏதுன்னு எனக்கும் ஒன்றுமே புரியல. அது என் கையாலே எடுத்து புதைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. என்ன பண்ணுறதுனே தெரில, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒருவேளை தண்ணி தான் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு டிடிஎஸ்லாம் செக் பண்ணி பார்த்தேன். அதில் கூட எதுவும் பிரச்சனை இருக்கு மாதிரி தெரில. இருந்தாலும் மற்ற மீனாவது காப்பாற்றலாமேன்னு சொல்லிட்டு உப்புலாம் நிறையா கொட்டிட்டு இந்த மீனை நான் சேவ் பண்ணிட்டேன். குழந்தைங்க மாதிரி ஆசையாக வளர்த்த மீன்லாம் திடீர்னு இழந்து போச்சுன்னா ரொம்பவே மனசு கஷ்டமாக தான் இருக்கும். என்னால் ஏற்றுக்கவே முடியல. இருந்தாலும் திரும்பவும் நான் முதலேருந்து நான் வளர்த்தி சக்ஸஸ் பண்ணிடுவேன். ஆனால் இந்த இன்சிடெண்ட் என்னால் ரொம்பவே தாங்கிக்கவே முடியும்.